ஸோ இந்த ரெஸ்ட்ரேஷனில் வந்து 2 ப்ராசஸ்ங்க. ஒன்று வந்து எக்ஸ்டீரியர், இன்னொன்று வந்து இன்டீரியர். ஸோ எக்ஸ்டீரியரில் உங்களுக்கு ஏதாவது பார்ட்ஸ் அடிபட்டு டிங்கரிங் ஒர்க் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம ரெடி பண்ணி லேட்டஸ்ட் வெஹிக்கிள் மாதிரியான பாடி கிட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்து ஃபுல் வெஹிக்கிள் பெயிண்டிங் பண்ணுறது எக்ஸ்டீரியர் ரெஸ்ட்ரேஷன். இன்டீரியரில் வந்து உங்களுக்கு சீட் கவர், ஆடியோஸ், ரூஃப், டேம்பிங்ன்றதெல்லாம் உங்களுக்கு கார் பழைய வண்டியிலலாம் அந்த நாய்ஸஸ், டோர் பேட்ஸ்லேருந்தெல்லாம் நாய்ஸஸ் வரும். அந்த மாதிரியான நாய்ஸஸ் அரெஸ்ட் பண்ணுறது, ஸ்டேரிங்லேருந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு காருக்குள்ளே சொஃபிஸ்டிகேஷனாக டிரைவிங் ஆகட்டும், இல்லை வந்து நீங்கள் லக்ஸுரியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுமோ இதெல்லாம் அப்கிரேட் பண்ணுறது இன்டீரியர் ரெஸ்ட்ரேஷன். ஸோ இந்த 2மே சேர்த்துனது தான் வந்து கம்ப்ளீட்டாக கார் ரெஸ்ட்ரேஷன். ஸோ இந்த ரெஸ்ட்ரேஷன் வந்து இனோவாக்கு மட்டும் கிடையாதுங்க. ஃபார்ச்சுனர் பண்ணலாம், எட்டியோஸ் பண்ணலாம், ஷிஃப்ட் பண்ணலாம், போலோ கார் பண்ணலாம். எனி வெஹிக்கிள் மார்க்கெட்டில் இருக்க எந்த ஒரு வெஹிக்கிளுக்கு வேணாலுமே நம்ம ரெஸ்ட்ரேஷன் பண்ணலாங்க. ஈவன் லக்ஸுரி கார்ஸ்க்கும் நம்ம பண்ணலாம். பென்ஸ், ஆடி, BMW, பழைய செக்மெண்ட்ஸ்லேருந்து லேட்டஸ்ட் செக்மெண்ட் மாதிரி டைப் கன்வர்ஷன்ஸ். வெஹிக்கிள் நீங்கள் டைப் கன்வர்ஷன்லாம் கம்ப்ளீட் பாடி கிட்ஸ் மாற்ற வேணாம் அப்படின்னாலும் எக்ஸிஸ்டிங் பாடி கிட்லேயே வந்து உங்களுக்கு எல்லாமே ரீபெயிண்டிங் பண்ணி உள்ள இன்டீரியர் இன்னைக்கு லேட்டஸ்ட்டில் என்னென்ன மார்க்கெட்டில் டெக்னாலஜி இருக்கோ அந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாமே அப்கிரேட் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுப்பாங்க.